அனைவருக்கும் வணக்கம். முந்தைய காணொளி பதிவில் கோழி குண்டுக்கு கதவை மேனுஃபேக்சரிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணி பார்த்துருப்பாங்க. அதை எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்த காணொளி பதிவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதாங்க இது. இன்றைக்கி இந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டோம். முதல்ல கதவு எடுத்து வந்து வச்சுட்டு பென்சிலில் அளவு எடுத்துகிட்டு ட்ரில் பிட்டை இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு அளவு எடுத்த இடத்துல ஹோல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பக்கம் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது செங்கல் சுவர், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹாலோ பிளாக் பக்கம் ரொம்பவும் கடினமாக தாங்க இருக்கும். செங்கல் கொஞ்சம் ஈஸியாகவே இறங்கிடுங்க. எடுத்துகிட்டு ப்ளக்வுட்டு, மரத்தாலான ப்ளக்வுட்டுன்னு சொல்லுவாங்க அது பேர், அதை வந்து அந்த ஹோல்ஸில் நல்லா அடிச்சிருக்கணுங்க. அப்போ தான் ஆணி அடிக்கும்போது வந்து ஸ்க்ரூ அடிக்கும்போது கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த ப்ளக்வுட் அடிக்கிறோம். நல்லா அடிச்சுட்டு அந்த கதவுல பின்னாடி வந்து சிறு பிசிறு துண்டுகள்லாம் இணைஞ்சிருந்து அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. ஆஷோ ஃப்ரேமில் எடுத்துகிட்டு ஆணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. அவ்வளோதாங்க, கதவு ரெடிங்க.